களஞ்சியம் தொகுப்பிற்காக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மலைக்கல்லன் முதல் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை மக்கள் திலகம் நடித்த திரைப்படங்களிலே நமது இசை சக்கரவர்த்தி டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் எப்படியெல்லாம் பாடல்களை பாடி வருகிறார் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் இந்த உழைப்பாளர் சிலைக்கு மதிப்பு கொடுக்கின்ற வரையிலே தேவர் பிலிம்ஸ் தயாரித்த நமது சோண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம் தனிப்பிறவி. இந்த படத்திலே இருந்து பாடல்களை பார்ப்பதற்கு முன்னால் சில விவரங்களை தெரிவிக்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் நடிகர் எம்.ஆர். ராதா அவர்களால் சுடப்பட்டு சிகிச்சையில் இருக்கும்போது தமிழக திரைப்பட துறையில் இருக்கிற அத்தனை பேரும் சென்று நலம் விசாரித்தார்கள். விரைவில் குணமடைந்து திரைப்படத்தில் நடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். அவரும் சம்மதித்து உடல் நலமாக பெற்று வரிசையாக காவல்காரன், அரச கட்டளை உள்ளிட்ட வரிசையான படங்களை நடித்து கொண்டிருந்தார். அனைத்து படங்களுமே மிக சிறப்பாக ஓடி சாதனை படைத்த படங்கள். அதன் பிறகு அந்த நேரத்தில் நமது சோண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் ஒரு படம் தயாரிக்க வேண்டும், நீங்கள் உடல்நலம் பெற்று நீங்கள் வருவீர்கள், சிறப்பாக நீங்கள் நடித்து தர வேண்டும் என்று சொல்ல அவரும் சம்மதித்து அதே போன்று சிகிச்சை பெற்று வந்த பிறகு இவர் தனிப்பிறவி என்ற படத்தை தயாரித்தார். அப்போது அந்த படத்திற்கு பெயர் மறுபிறவி என வைப்பதாக தீர்மானம் செய்யப்பட்டது. பிறகு அனைவருமே சில ஆட்சேபனைகள் தெரிவிக்கும் போது மறுபிறவி என்ற பெயர் வேண்டாம், தனிப்பிறவி என்றே வைப்போம் என்று சொல்லி அந்த படத்திற்கு தனிப்பிறவி என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே அப்படின்னு சொல்லிட்டு அருமையான உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்துக்காக இந்த பாடலை சமர்ப்பணம் செய்திருக்கிறார் மக்கள் திலகம் அவர்கள். ஐயா மிக சிறப்பாக பாடியிருப்பார். பார்த்து ரசிப்போமா? உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாற்று நட்டு களையெடுக்கும் கைகளே, செக்கர்வானம் போல எல்கும் சிவந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. பலன் மிகுந்த எந்திரங்கள் படைத்து விட்ட கைகளே, பாதை போட்டு உலகை ஒன்றாய் இணைத்து வைத்த கைகளே, பாரில் உள்ள பெருமையாவும் படைத்ததெங்கள் கைகளே, பச்சை ரத்தம் வேர்வையாக படிந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில்
உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. உலகம் எங்கும் தொழில் வளர்க்கும் மக்கள் ஒன்றாய் கூடுவோம். ஒன்று எங்கள் ஜாதி என்று ஓங்கி நின்று பாடுவோம். சமயம் வந்தால் கருவி ஏந்தி போர் முனைக்கு ஓடுவோம். தர்ம நீதி மக்களாட்சி வாழ்கவென்றே ஆடுவோம். நாம் வாழ்கவென்றே ஆடுவோம். தனிப்பிறவி திரைப்படத்திற்கு சாண்டோ சின்னப்பா அவர்கள் தயார் செய்யும் போது மறுபிறவி என்று பெயர் வைக்கலாம் என்று சொன்னார். மறுபிறவி என்பது சரியாக வரவில்லை என்று பின்னால் அதை மாற்றி தனிப்பிறவி என்று பெயர் சூட்டப்பட்டது. அப்போது மக்கள் திலகத்திடம் சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் சில விவரங்களை தெரிவித்தார். நான் முருகப்பெருமானை வணங்குகிறவன், எனக்கு எல்லாமே முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான அருளாலே தான் நான் இந்த அளவிற்கு படிப்படியாக நான் அவர் கண்காட்ட கடவுளை போல நான் அவரை துதிப்பேன். அவருடைய அருளாட்சியினாலே தான் நான் இந்த அளவிற்கு செல்வ செழிப்போடு இருக்கிறேன். அந்த செல்வ செழிப்பு உங்களால் எனக்கு நிறைய படங்கள் தயார் செய்யப்பட்டு வெற்றிகரமாக ஓடி லாபம் ஈட்டி கொடுத்தது. அந்த லாபம் ஈட்டி கொடுத்ததனால் எனக்கு நீங்கள் கண்கண்ட தெய்வமாக இருக்கிறீர்கள் என்று தெரிவித்தார். அப்போது புரட்சித் தலைவர் அவர்களும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு சரி வேலையை பாருங்க சொல்லி சொன்னதான் தகவல். அதன் பிறகு எனக்கு ஒரு ஆசை, நான் முருகன் வடிவிலே உங்களை பார்க்க வேண்டும். எனவே முருகனாக உங்களுக்கு வேஷமிட்டு இதில் ஒரு பகுதியாக நடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள, அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் முருகன் வேடம் அவதரித்து கூட கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிக சிறப்பாக வள்ளியாக வேடமிட்டு நடித்து ஒரு பாட்டு கூட இருக்கும். ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக பாடியிருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு அவன் மார்பினிலே நான் குடிகொண்டேன். மடிமேல் காதல் துயில் கொண்டேன். அவன் மார்பினிலே நான் குடிகொண்டேன். அடுத்த பாடல் ஒரு அருமையான காதல் பாடல். மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களும் மிக சிறப்பாக கேட்டிருப்பார்கள். என்ன பாடல்னா, ஒரே முறைதான் ஒரே மயக்கம் அம்மம்மா போதும் ஒரே முறைதான் மிக சிறப்பான பாடல். அடுத்த ரசிப்போமா? ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன், நீ ஒரு தனிப்பிறவி. ஒரே மயக்கம் அம்மம்மா போதும் போதும் ஏன் இனி மறுபிறவி. ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன், நீ ஒரு தனிப்பிறவி. ஒரே மயக்கம் அம்மம்மா போதும்
முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன் நீ ஒரு தனிப்பிறவி ஒரே மயக்கம் அம்மம்மா போதும் போதும் ஏன் இனி மறுபிறவி ஒரே முறைதான் கன்னி பெண்ணின் கண்ணடி விழுந்தால் கண்ணும் மலராகும் காளையர் தோளை தேடி மகிழ்ந்தால் காதல் சுவையாகும் கன்னி பெண்ணின் கண்ணடி விழுந்தால் கண்ணும் மலராகும் கொல்லாமலதில் ஆசை புகுந்தால் பொழுதும் பகையாகும் புல்லாங்குழலில் காற்று நுழைந்தால் புது புது இசையாகும் அடுத்த பாடல் இதுவும் ஒரு காதல் பாடல். அருமையான மக்கள் திலகமும் கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்களும் நடித்த பாடல். ஐயா வந்து ரொம்ப அழகா இது பாடியிருப்பாரு. கன்னத்தில் என் நெடி காயம் இது வண்ணக்கிளி செய்த மாயம் கன்னத்தில் என் நெடி காயம் இது வண்ணக்கிளி செய்த மாயம் கனிவு தொட்டில் நெடி தடிப்பு இது காற்றிலே வந்த வெடிப்பு கன்னத்தில் என் நெடி காயம் அப்படின்னு பாடியிருப்பாங்க. ரொம்ப ஜாலியான ஒரு காதல் பாடல். பார்த்து ரசிப்போமா? கன்னத்தில் என்னடி காயம் இது வண்ணக்கிளி செய்த மாயம் கன்னத்தில் என்னடி காயம் இது வண்ணக்கிளி செய்த மாயம் கனி உதட்டில் என்னடி தடிப்பு பனி காற்றினிலே வந்த வெடிப்பு கன்னத்தில் என்னடி காயம் இது வண்ணக்கிளி செய்த மாயம் கனி உதட்டில் என்னடி தடிப்பு பனி காற்றினிலே வந்த வெடிப்பு கன்னத்தில் என்னடி காயம் தோளுக்கு மாப்பிள்ளை துள்ளி எழுந்து விட்டானோ தேன் அள்ளி குடித்து விட்டானோ தொட்டு தழுவிய தோளுக்கு மாப்பிள்ளை துள்ளி எழுந்து விட்டானோ தேன் அள்ளி குடித்து விட்டானோ அவன் தொட்டதும் கண்ணத்தில் இட்டதும் உன்னிடம் தூதுவன் வந்து சொன்னானோ இல்லை காதலனே நீதானோ அவன் தொட்டதும் கண்ணத்தில் இட்டதும் உன்னிடம் தூதுவன் வந்து சொன்னானோ இல்லை காதலனே நீதானோ கன்னத்தில் என்னடி காயம் இது வண்ணக்கிளி செய்த மாயம் கனி உதட்டில் என்னடி தடிப்பு பனி காற்றினிலே வந்த வெடிப்பு கன்னத்தில் என்னடி காயம் இது வண்ணக்கிளி செய்த மாயம் கருக்கலில் சேலை ரவிக்கையை மாற்றியதென்னடி கோலம் கண் காட்டுவது என்னடி ஜாலம் மாலை கருக்கலில் சேலை ரவிக்கையை மாற்றியதென்னடி கோலம் கண் காட்டுவது என்னடி ஜாலம்
சேலத்து பட்டென்று வாங்கி வந்தார் இந்த சின்னவரை போய் கேளும் கண்ணாடி முன் நின்று பாரும் சேலத்து பட்டென்று வாங்கி வந்தார் இந்த சின்னவரை போய் கேளும் கண்ணாடி முன் நின்று பாரும் கன்னத்தில் என்னடி காயம் இது வண்ணக்கிளி செய்த மாயம் கனி ஊதத்தில் என்னடி தடிப்பு பனி காற்றினிலே வந்த வெடிப்பு கன்னத்தில் என்னடி காயம்